ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டுக்கு குலதெய்வத்தோடு உன்னை தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, நீ மனதில் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கப் போகிறது. இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இந்த அழகான இரவு பொழுதில் உன் சாயப்பா உனக்கு ஓர் இனிப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். முழுமையாக கேள் என் செல்லமே. முடிவில் உன் மனம், உன் முகம் புன்னகையில் பூத்து மலரப் போகிறது. நீ சொல்லலாம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், பலவித பிரச்சனைகளில் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுந்து புலம்புகிறேன் என்று. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய். சில சமயங்களில் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது உனக்கு. உன் முகம் பாட்டமாகிவிட்டது என் செல்லமே. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாது தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய், உதவிக்கு யாரும் இல்லை, புரிந்து கொள்வார் யாருமே இல்லையே என்று ஆதங்கப்படுகிறாய் என் செல்லமே. உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தரமாட்டேன். கொஞ்சம் பின்னோக்கி நினைத்துப்பார், நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய் என்று, எத்தனை சிக்கல்களிலிருந்து மீண்டும் வெளி வந்திருக்கிறாய் என்று. உன்னிடத்தில் வேறு எவரேனும் இருந்திருந்தால் இந்நேரம் மனம் ஒடிந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் நீ என் செல்ல பிள்ளையான நீயோ, அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய். உன்னுடைய புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து வெளிவந்து விட்டாய். தடைகள் வரும்போதெல்லாம் பல யுத்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்துள்ளாய் என் செல்லமே. அத்தனை புத்திசாலி என் பிள்ளை என்று என பலமுறை உன்னை நினைத்து நான் கர்வப்பட்டுள்ளேன். ஆம், உனக்கு வந்த பல சிக்கல்களைத்தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய். உனக்கு வந்த பல சிக்கல்களால் தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய் என் செல்லமே. உன்னால் பலருக்கு பாடம் புகட்டி உள்ளேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தையே பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், நீ என் பிரியமான செல்லப்பிள்ளை. நீ என் பிள்ளை பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறேன். இது உன்னுடைய காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்லப் போகிறேன். உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்துக்கள், சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகப் போகிறது. பிறை நிலவாய் இறந்த உன் வாழ்க்கை இனி இந்த நாள் போல் பௌர்ணமியாய் ஜொலிக்கப் போகிறது என் செல்லமே. உனது அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா, இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது, மாற்றப் போகிறது, மாற்றம் அடையப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப் போகிறாய். இவையெல்லாம் நடக்கும் என்று அந்த எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. ஆம், உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. இனி நீ வளர்விரையாய் வளரப் போகிறாய். நிச்சயம் ஒரு திருப்பமாக நடந்து உன் வாழ்க்கையில் கையில் அத்தனையும் சேரப்போகிறது என் செல்லமே. இன்றோடு உனது துட்க நாட்கள் முடிந்து விட்டன. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே.
என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக் கொண்டு உன் பக்கத்தில் தான் உன் சாயப்பா இருக்கிறேன் என் செல்லமே. நீ விரைவில் அனைத்து இன்பங்களும் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு விட்டது. அதை நிறைவேற்றியே தீரும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. என் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது என் சொல்லமே. உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே நானும் ஆவலோடு உன் கூடவே தான் இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியை உன்னிடம் சேர்க்க வருகிறேன். ஆம் சொல்லமே, அதனால்தான் கூறுகின்றேன், எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்காதே. உன் கலங்கிய முகம் காண என் கண்களுக்கு விருப்பமில்லை. நீ உன் துன்பங்களை சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு என்னோடு என் சாயப்பா இருக்கிறார் என்று உறுதியாக போராடினாய். ஆனால் இப்போது நீ இன்பங்களை சந்திக்கக்கூடிய வேளை அது தெரியாமல் கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். இதோ உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கு பலனாக இன்பங்களை வாரி வாரி வழங்கப் போகிறேன் உனக்கு. இன்பமயமான வாழ்வை நொடிப்பொழுதில் அடையப் போகிறாய் என் செல்லமே. கூடிய விரைவில் அது நடக்கத்தான் போகிறது. அதனால் நீ நம்பிக்கையை மட்டும் தளரவிடாதே என் செல்லமே. இந்த உலகில் உன்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்று நீ புரிந்து கொள்வதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். இது நடந்ததா? சரிதானே உனக்கு? அவர்களின் உண்மையான முகத்தையும் உனக்கு புரியும்படி நான் செய்தேன். இதுவும் நடந்ததா? ஆம், நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் செய்தேன். ஆனந்தம் என்றால் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்ளவே நான் இதை செய்தேன் என் செல்லமே. ஆனந்தம் என்பது எப்போது வருகிறது? மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போதுதானே. அந்த மன மகிழ்ச்சி உனக்கு எப்போது வருகின்றது? உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் போதுதானே. அதனால்தான் உன் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி ஆனந்தமாக வைத்துக் கொள்ளப் போகிறேன் உன்னை. கவலைகளை மறந்து என் மடியில் ஆனந்தமாக தூங்கி எழு என் தெல்லமே. நாளை காலை உன் வீட்டிற்கு நான் நல்ல செய்தி ஒன்று சொல்ல வரப்போகிறேன். சரியது தவறியது என்று தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன்னுடைய மூளை, உன்னுடைய சிந்தனை எல்லாம் உன்னுடைய தவறான வழிக்கு கொண்டு போய் சென்றுவிடும். நான் கூறும் அறிவுரையை துணையாக உன் சாயப்பா அறிவுரையை கேட்டு நல்ல முறையில் நடந்து கொள். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்துக்கொள். நல்லதை மட்டுமே செய். அனைத்துமே வெற்றியாக முடியும். உன்னுடைய கையில் மிகப்பெரிய பொக்கிஷம் கிடைக்கப் போகிறது. அதை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். என் மூலமாகவே கிடைக்கும். ஆம் செல்லமே, இந்த காலம் உனக்கு கடினமான காலமாக தோன்றினாலும் அடுத்து வரும் காலம் நல்ல சுகமாகவே தோன்றப்படும். இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். இந்த ஆனந்தத்தை பார்க்கவே நாளை காலை உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். அப்போது ஆனந்தத்திற்கான பொக்கிஷங்களாக நல்ல செய்தி ஒன்று தரப்போகிறேன். பொறுமையுடன் காத்திரு. மகிழ்ச்சியுடன் நாளை பொழுதை எதிர்நோக்கியிரு. ஆம் செல்லமே, நாளை உனக்கு திருப்பம் தரும் நாள். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக், அல்லா மாலிக்.